ஹலோ, எனக்கு ஆஃபீஸ் போகணும் அப்படின்றதுனால அப்பா மார்னிங்கே என்னை ரயில்வே ஸ்டேஷனில் ட்ராப் பண்ணிட்டாங்க. அங்கே தாங்க இந்த சம்பவம் நடந்துச்சு. அன்எக்ஸ்பெக்டடாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ரூம் அட்டாக்காவை பார்த்தேன். ஸோ ட்ரெயினில் ஏறினதும் 2 பேரும் பேசிட்டே இருந்தோம். அட போங்க, ஸ்டாப்பே வந்துருச்சு. ஸோ ஃபாஸ்ட்டாக ட்ரெஸ்அப் பண்ணிவிட்டு 2 பேரும் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டோம். நம்ம ரொம்ப நாளாக இல்லை ரொம்ப வாரமாக ரொம்ப மாதமாக பிளான் பண்ண சில விஷயங்கள் கூட சொதப்பிடும். பட் சடனாக நம்ம பிளான் பண்ணுற விஷயங்கள் பெஸ்ட்டாக இருக்கும். அந்த லிஸ்ட்டில் நாங்கள் சடனாக பிளான் பண்ணி போன ஸ்பாட் தான் சாட்ஸ்பே. நாங்கள் ஈவினிங் போகும்போதே நல்ல டைம் ஆகிடுச்சு. பட் நல்ல க்ரௌட் இருந்துச்சு. ஸோ பீச்சில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே கெஃபேயில் இருந்துட்டு எல்லோரும் வீட்டுக்கு வந்துட்டோம். Bye-bye. Catch you in the next video.